Hello guys, welcome to my channel. So இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம மாங்கனி திருவிழா போயிருந்தோம்ல, அங்கே நாங்கள் என்னென்னலாம் வாங்கணுன்ற ஒரு ஹால், ஒரு மினி ஹால் தான். ஸோ நான் வந்து இந்த 90s கிட்ஸோட ஸ்நாக்ஸ் வந்து நிறைய வாங்கி வச்சோம் நானும் அக்காவும். இதை நாங்கள் சாப்பிட்டுட்டே நான் என்ன வாங்கினேன் அதை வந்து நான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெட் கலர் முட்டை, இந்த முட்டை பேர் என்னன்னு தெரியாது எனக்கு, ட்ரை பண்ணுவோம். முட்டை மாதிரி இருக்கு பாருங்க. இது ஏதோ ஒரு பாக்கு மாதிரி இருக்கு. இந்த ரெட் கலர் மிட்டாய் வந்து பாக்கு இருக்குல்ல, பாக்கும் அந்த பாக்கில் வந்து குட்டி குட்டி சீனி இருக்கும், அதுமாரி இருக்குது இந்த ஃப்ளேவர். ஸோ வந்து இப்போ நான் வந்து கிளிப்ஸ்லாம் நான் காமிக்க போகிறேன் என்ன வாங்கினேன்னு. இந்த க்யூட்டாக ரொம்ப நிறைய கிளிப்ஸ்லாம் அங்கே இருந்துச்சு பாருங்க. அனிம் மாரி இருக்கு பாருங்க அந்த ஃப்ளவர்ஸ். இது ரோஜா. ஸோ இது என்ன பண்ணுன்னா இடிச்சுடி குத்திக்கலாம். நெக்ஸ்ட் வந்து காலேஜ்லாம் போறீங்கன்னா இதுமாரி ஒரு குட்டியாக வச்சுக்கணும். இதை பார்த்து என்னன்னு இல்லை, மிரர் இது. காலேஜில் இப்படி பாக்கெட்லேருந்து இப்படி எடுத்து அப்படி பார்த்துக்கலாம் பாருங்க. இந்த கிளிப்பு எப்படி இருக்குன்னு கூட பார்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த சாக்லேட் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ண புளி முட்டாய் இது. வாவ் வாவ். அப்படியே பிளி வந்து புளியை வந்து கரைச்சி இந்த பில்லோ மாரி இந்த பிளாஸ்டிக்கில் பிடிச்சிருக்காங்க தான். சூப்பராக இருக்கு. வந்து இயரிங்ஸ், இந்த இயரிங் இப்படி பார்த்து ஃபஸ்ட்டு இந்த 3 இயரிங் பாடலாம். ஒரு ஸ்ட்ராபெரி, இது அப்புறம் இது 3 வந்து சேர்த்து என்ன எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் 100. நான் பார்கெனிங் பண்ணி அந்த கடைக்காரன்ட்டு வாங்கினேன் இந்த 3 இயரிங்க. இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் இயரிங்ஸ்லாம் வாங்கணும், 2 வாங்கணும். இது பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து 40 ரூபீக்கு வாங்கணும், இதுவுமே 40 ரூபீக்கு வாங்கணும். ஸோ ஒர்த்திட்டாக இருந்துச்சு. அந்த ஷாப்லலாம் ரொம்ப அஃபோர்டபுளாகவே விற்றுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஜெல்லி மிட்டாய். இந்த ஜெல்லி வந்து சின்ன வயசில் வந்து பொட்டி கடைலாம் இருக்கும்ல, அந்த பொட்டி கடையில் வந்து நான் என்னோடய கசின்ஸ்லாம் போய் வாங்குவோம். இந்த ஜெல்லி மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். இது வந்து 1 ரூபா தான். ஆனால் இப்போ இருக்கிற ஜெல்லிலாம் பார்த்தீங்கன்னா போக விலை ரொம்ப அதிகமாக. ஒரு ஜெல்லி வந்து 5 ரூபா. எங்கள் கேன்டீனில் ஒரு ஜெல்லி 5 ரூபா. ஸோ வந்து ஆரஞ்சு, ரெட் கலர் எனக்கு பிடிக்கும், ரெட். இந்த ஜெல்லி எப்படி ரொம்ப சாப்பிடணும், வாயை போட்டுனா வாழைப்பட்ட வெடிக்கும். இப்படி எடுத்து இப்படி டஸ்ட்பின்ல போட்டுக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து கீ செயின் பார்க்கலாம். ஸோ கீ செயின் வந்து எங்கள் பிரைட் ஒருத்தவன் இருப்பான், என் டாகு. அவனை மாரி ஒரு கீ செயின் வந்து என் அக்கா வாங்கியிருக்கா பாருங்க. மொட்டுசா க்யூட்டா. அதுக்கப்புறம் ஹோஷி. இங்கே வந்து கேபாப்லாம் பார்த்தா 17 ஒரு பேண்டில் ஹோஷி மாதிரி. இதுவும் க்யூட்டாக நல்லா இருக்கு. இது ரெண்டும் இன்னொன்று ஒரு கீ செயின் பிளாக் கலர் இதேமாரி வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் கிளிப்ஸும் நிறையா அங்கே இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த கிளச் கிளிப்ஸ்லாம் வந்து தேவைப்படும் எனக்கு. ஸோ ஒரு பெரிய கிளச் கிளிப் வாங்கினேன். ரொம்ப எஸ்தெட்டிக்காக இருந்துச்சு. இதுமாதிரி நிறைய கிளிப்ஸ் இருந்துச்சு, நான் வந்து வாங்க மிஸ் பண்ணிட்டேன். 50 ரூபீ தான் இது. இங்கே ரொம்ப க்யூட்டாக என் ட்ரெஸ் கூட மேட்சிங்காக இருக்குது. எஸ்தெட்டிக்கான ஒரு கிளிப் அது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு சாக்லேட் பாருங்க. ஸோ இந்த மேங்கோ பை சாக்லேட்டும் வாங்கணும். இது வந்து பஸ் ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் வந்து வாமிட்டிங் பண்ணாமல் இருக்கிறதுக்கு போட்டுக்கலாம், ரெஃப்ரெஷிங்க்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மேங்கோ சாக்லேட். இது எல்லாருக்குமே தெரியும் மேங்கோ, ஸோ நான் வந்து டேஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் மை ஃபேவரட் ஃபார் மை சிஸ்டர் அண்ட் மீ இதுதான். இது வந்து எதில் வைப்பாங்கன்னா குட்டி குட்டி இதுலேயும் போட்டு விற்பாங்க. இது
ஸோ நெக்ஸ்ட் வந்து பியூட்டி ஸ்பஞ்ச். நாங்கள் இந்த பியூட்டி ஸ்பஞ்ச் வந்து நம்ம ஆன்லைன்லாம் பார்த்தோன்னா ஒரு 50-80 ருபீஸில் இருக்கும். ஆனால் திருவிழாவில் ஒன்லி 15 ருபீஸ். பாருங்கள், ரொம்ப ஏஸ்தட்டிக்கான கலர்ஸ் தான் வாங்குறேன், காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்கு ஸ்பஞ்சு. ஓகே, க்யூட்டிங். அதுக்கப்புறம் இதுவும் ஒன்று வாங்கணும். ஸோ ஃபேஸ் மாஸ்க்லாம் போடுறதுக்கு இதை வச்சு போடலாம் இப்படி. அண்ட் ஓகே, நிறையா ஃபேஸ் மாஸ்க் போடுறதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் டிஷ்யூ ஒன்லி 15 ருபீஸ் தான். டிஷ்யூ ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் இதுமாரி நம்ம வந்து மொபைல் ஹோல்டர், இந்த மொபைலில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டு அந்த ஹேங்கர் வச்சு மாற்றி மொபைல் இது உள்ளே வச்சுக்கலாம். இல்லைனா இதுமாரிலாம் திங்ஸ் கூட இது உள்ளே வச்சு ஹேங்கரில் மாட்டிக்கலாம். இதுமாரி கஸ்டமைசிங் திங்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது எதுக்கு வாங்கினேன்னு யோசிச்சிங்களா? நான் வந்து டென்டல் படிக்கிறதுனால இதை வச்சு தான் டென்ச்சர் நாங்கள் போடணும். அந்த பல் செட்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி டென்ச்சர் போடுவாங்க. இதை வச்சு போடுறதுக்காக இதுவும் ஒரு 15 ரூபா தான். அதுக்கப்புறம் இது வந்து நான் சின்ன வயசில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் நான் எங்கள் அம்மா படைக்கிட்ட வாங்கி தரல இது. அதனால் இதுவும் 15 ரூபா இருக்கனால இது நான் வாங்கினேன். இது ஆக்சுவலி என்ன பண்ணணும், இப்படி எடுத்து அப்போ சின்ன வயசுலாம் நம்ம சார்ட் ஓட்டுவோம் தெரியுமா? ஸ்கூல்லலாம் சார்ட் ஓட்டுருவோம், அதெல்லாம் பார்க்கலாம். அப்போ வந்து இதை எடுத்து நம்ம சிசர் வச்சு கட் பண்ணணும் சொல்லிட்டு இதை இப்படி எடுப்பாங்க. எடுத்து இந்த முள்ளாக இருக்கு பாருங்களேன், இந்த முள்ளு மேலே இப்படி வச்சு இப்படி எடுத்து இப்படி சார்ட் ஒட்டிக்கலாம். இதுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஸ்ட் நம்ம வந்து ஒரு சாக்லேட் இல்லை, ஐ திங்க் இது வந்து பால்கோவா மாரிலாம் இருக்கும்ல, அது மாதிரி தான். பால்கோவா மாரி இருக்குன்னு நினைக்கிறேன். சிமிலர் பால்கோவாவும் ஜீனியும் கலந்து. எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கல, பரவாயில்ல. ஓகே, உள்ளே போட்டுருவோம். இந்த ஸ்பூனில் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மி, ஜஸ்ட் 15 ருபி எல்லாமே. இது வந்து நாங்கள் 15 ரூபா கடையில் போய் வாங்கினோம். இதுமாரி வாங்கி வச்சுக்கோங்க, நீங்கள் திருடு போகாமல் இருக்கும். இதுமாரிலாம் வாங்கி வச்சுக்கணும். க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதுமாரி நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. எனக்கு பர்பிள் ஃபேவரட். ஸோ நிறைய ஸ்பூன் வாங்கணும். ஃபோக்கு க்யூட். இதெல்லாம் வந்து ஹவுஸ் ஹோல்டு எசென்ஷியல்ஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த குட்டி எரேசர் பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக. இதெல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. ஒன்லி 15 ருபீஸ் தான். மாற்றி சின்ன வயசில் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சீன் போடுவோம் தெரியுமா? இங்கே பாருடி எரேசர், இங்கே பாருடி, அதுமாரி. அது திருடு போவோம் அடுத்த நாள், அது வேறு கதை. இது வந்து வச்சுக்கலாம். ஸ்கூல் டீச்சர்ஸ் எங்கள் மம்மிக்காக தான் வாங்கினது. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏதாச்சும் டேபிள்ஸ்லாம் சொல்லிவிட்டு கிஃப்ட் கொடுக்கணும், இதுமாரி கொடுத்துக்கலாம் ஒருத்தவங்களுக்கு. இது வாங்கணும். அதுக்கப்புறம் மை கிரேசி ஓவர் தி செராமிக் திங்ஸ். எனக்கு ரொம்ப லூஸி ஆகிடும் செராமிக்ஸ் பார்த்து. என் ரூம்லலாம் அவ்வளோ இருக்கும் குட்டி கப்ஸு. ஸோ இதுவுமே 15 தான். ஆனால் சில கப்ஸ் வாங்க மிஸ் பண்ணிட்டோம். அதில் 30 ருபீஸ் இருந்துச்சு, 15 ருபி. இதுமாரி இன்னும் இதேமாரி க்ரீன் ஒன்று இருந்துச்சு, இது வாங்கணும். க்யூட் கப்பு. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஹேண்ட்கோ ஒரு ஷாப்பிங் போனோம்ல. ஸோ அங்கே வந்து நாங்கள் சென்டட் கேண்டில் வாங்கினோம் பாருங்கள். இதான் அந்த கேண்டில், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன், ரொம்ப க்யூட். ஓகே, இது வந்து லைட் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோவில் காண்கிறோம். நெக்ஸ்ட் வந்து தடா, இதுதான் வாங்கணும் பாருங்களேன், அழகாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சிட்டு இதை ஒட்டிக்கலாம். ஒன்லி 80 இது ரெண்டுமே சேர்த்து. ஒரு அன்னைக்கே சொன்ன மாதிரி இது வந்து 40, இதுவும் 40. பியூட்டிஃபுல் ஃப்ளவர். ஸோ நான் சாக்லேட் சாப்பிட்டேன் பார்த்தீங்களா? இதில் வந்து எனக்கு எது ஃபேவரெட்டுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதுனா ஜெல்லி. ஏன்னா இது வந்து சின்ன வயசு அப்படியே கொண்டு வந்துடுச்சு. இது இப்படி சாப்பிட்டு Oh my god. நல்லா இருக்கும். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து இதேமாரி புளி மிட்டாய் ஒன்று இருந்துச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல. இதேமாரி புளி மிட்டாய் ஸ்டார்டிங் இதோ இருக்குது. இந்த புளி மிட்டாய் தான் செகண்டு. தேர்ட் பார்த்தோன்னா இந்த பாக்கு மிட்டாய். ஸோ அதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
like, comment, share and subscribe. Bye bye guys. See you next video.